நல்லா துணி துவைச்சிட்டு இருந்த உங்க வாஷிங் மிஷின் திடீர்னு பிரச்சனையாகி ஒர்க் ஆக மாட்டேங்குதா? அட எங்க சர்வீஸ் பண்றதுன்னு தெரியலையா? உங்களுக்காக தான் நம்ம JS எலக்ட்ரானிக்ஸ் இருக்காங்க. இவங்க சென்னையில ரொம்ப சிறந்த முறையில உங்களுக்கு வாஷிங் மிஷின் எல்லாம் ஃப்ரண்ட் லோட், டாப் லோட், செமி ஆட்டோமேட்டிக்னு எதுவா இருந்தாலும் சர்வீஸ் பண்ணி கொடுக்கறாங்க. ஜஸ்ட் 299K. இவங்க என்னென்ன சர்வீஸ் பண்றாங்கன்னா ஃபுல் மெஷின் செக்அப், ட்ரம் அண்ட் மோட்டார் ரிப்பேர், வாட்டர் லீக்கேஜ்க்கான தீர்வு, டீப் கிளீனிங் அண்ட் மெயின்டெனன்ஸ்னு எல்லாமே பண்ணி கொடுக்கறாங்க. சிறந்த முறையில உங்களோட வாஷிங் மிஷினை இவங்க சரி பண்றது மட்டும் இல்லாம ரொம்ப கம்மியான சார்ஜ் மட்டும் தான் வாங்குறாங்க. இனி உங்களுக்கு துணி துவைக்க கவலையே இல்லைங்க. உடனே கால் பண்ணுங்க 8667699308.